Hi friends, welcome to Anbukudil kitchen. நம்ம இந்த வீடியோல பானி பூரியுடைய இன்ஸ்டன்ட் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். வாங்க ரொம்ப குயிக்கா எப்படி செய்யறதுன்னு ஃபுல்லா இதல கிளியரா பார்த்துடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம அன்புகுடில் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. फ्रेंड्स இது பாத்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மென்ட் ஸ்டோர்லயுமே கிடைக்கும். ஓவல் ஷேப்ல இருக்கு. நம்ம ரொம்ப டக்குன்னு ஈஸியாக மாவே பேசியாமல் ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக செய்யறதுக்காக தான் இதுதான் இதோட ஷேப்பு. இது பார்த்திங்கன்னா 1 kg. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 140. இது எப்படி செய்யறது எல்லாமே வந்து டைரெக்ஷன்ஸ் இதிலே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு போட்டு எடுக்க வேண்டியது தான். அப்புறம் நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். மசாலா நம்ம தனியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இப்போ வாங்க ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு எப்படி செய்கிறதுன்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் ஆயில் ஹீட் பண்ணியிருக்கேன். ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு பானிபூரி மட்டும் போட்டு எடுக்கிற மாதிரிங்க. இதுக்கு ஆயில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட் பண்ணக்கூடாது. ஹீட் பண்ணால் கரிஞ்சு போயிடும். ஸோ அதால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது பால்ஸ் வந்து கரெக்டாக வருதான்னு பார்த்து நம்ம செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டு எடுக்கலாம். இப்போ இது பாருங்கள் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நான் வந்து மற்றதெல்லாமும் போட போகிறேன். மீடியம் ஃப்ளேமில் இருக்கான்னு செக் பண்ணிங்க. ஆயில் செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம போடலாம். போட்டதுமே வந்து நல்லா எலும்ப ஆரம்பிக்குது. நம்ம நார்மலாக பானிபூரி செய்யும்போது மாவு பிசைஞ்சு அது வந்து உப்பலாக வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். இன்ஸ்டண்ட்டாக இருந்தால் நம்ம சீக்கிரமாக குயிக்காக செஞ்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயில் ஹீட் ஆகிடுச்சு அதிகமாக. இப்போ பாருங்கள் நார்மல் டெம்பரேச்சரில் வச்சுருக்கேன் நான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருகாமல் இந்த பால்ஸ் வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கூடவே மசாலாவையும் ரெடி பண்ணி வச்சுங்க. அந்த வீடியோ நான் தனியாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இது நல்ல கிறிஸ்பாகவும் இருக்குது, ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக கிறிஸ்பாக இருக்குன்ட்டு. இப்போ இதே போல் போட்டு எடுத்துக்கலாம் எல்லாத்தையுமே. ரொம்ப குயிக்காக 5 மினிட்ஸில் நான் 100 செஞ்சேன். ரொம்பவே ஈஸியாக இருந்தது. போட்டதுமே நம்மளுக்கு குயிக்காக செஞ்சு முடிக்க முடியும். 1-2 மட்டும் சிலதுலாம் வந்து புசுன்னு எழும்பலை. மற்றதெல்லாம் வந்து எல்லாமே வந்து சூப்பராக எழும்புது. இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு போட்டு எடுத்துக்கங்க. மசாலா வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் ப்ரிப்பேர் பண்ணுறப்பலே மசாலா ப்ரிப்பேர் பண்ணிங்க. பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு கூட மசாலா சேர்த்து சால்ட்டு போட்டு ஆட் பண்ணால் நம்மளுக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள் நம்ம சூப்பரான குண்டு பானிபூரி ரெடி ஆகிடுச்சு. நம்ம தண்ணி வந்து புதினாவும் புளியும் விட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நம்ம புதினா தண்ணியும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா வெளியே அவுட் சைடில் வாங்கி சாப்பிடும்போது அது எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக இருக்குன்னு தெரியாது. நம்ம பசங்க கேட்கும்போது நம்ம வீட்டிலே சட்னி குயிக்காக செஞ்சு கொடுத்துடலாம். அதால் இது போல் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வேலையும் மிச்சம், ரொம்ப ஈஸியாக செஞ்சிட முடியும். இப்போ அங்கே எவ்வளோ பர்ஃபெக்டாக எவ்வளோ சூப்பராக வந்துருக்குன்ட்டு இப்போ நம்ம ஒரு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது போல் உடச்சி நம்ம அதில் ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். நான் மசாலா சேர்க்கணும் ரெடி பண்ணிட்டேன். அது தனியாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இப்போ ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணி வச்சுட்டு இதுக்கு டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எது என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கணும்னா நம்ம புதினா தண்ணி தான். ஸோ அது நம்ம கொஞ்சமாக புதினா வாட்டர் விட்டுக்கலாம். இதில் கண்டிப்பாக புளி கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பானிபூரி இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப குயிக்காக சட்டுன்னே செஞ்சிடலாம். அந்த 100ன்றது பெரிய விஷயமே கிடையாது. அவ்வளோ குயிக்காக செஞ்சிடலாம். நம்ம கிட்ஸ் எவ்வளோ செஞ்சு கொடுத்தாலும் ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அன்புக்குடி கிச்சன் பிடிச்சதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.